பசுமை நிறைந்த காட்டின் மத்தியில் ஒரு சிறிய அழகான அணில் வாழ்ந்தது. அவளுடைய பேர் மின்னி. காற்றில் ஆடும் இலைகளைப் போல அவள் கண்களில் எப்போதும் சிரிப்பு தெரிந்தது. அவள் தினமும் மரத்திலிருந்து மரத்துக்கு குதித்து விளையாடுவாள். மின்னி துள்ளி துள்ளி உயரமான கிளைகளில் ஏறி இறங்கினாள். வண்ணத்துப் பூச்சிகள் அவளைக் கடந்து பறந்தன. சூரிய ஒளி இலைகள் வழியாக வந்து அவள் மீது விழ அவள் காடு முழுவதையும் தனது விளையாட்டால் உயிர் பூட்டினாள். ஒருநாள் அவள் ஆழமான காட்டுப் பகுதிக்கு சென்றபோது கண்ணில் ஒரு திடீர் மின்னல் பட்டு நின்றது. அங்கு ஒரு மரம். ஆனால் சாதாரண மரம் அல்ல, ஒளி மின்மினக்க மோதிரம் போல ஜொலிக்கும் மாயமரம். அப்போது மெதுவாக அந்த மரம் பேசத் தொடங்கியது. மின்னி, நான் காட்டை காக்கும் மாயமரம். நீ எப்போதும் நல்ல மனத்துடன் பிற உயிர்களுக்கு உதவுகிறாய். அதற்காக நான் உனக்கு ஒரு சிறப்பான பரிசு தருகிறேன். மரத்தின் இலைகள் துடித்தது. அவள் முன் ஒரு தங்கம் போல ஒளிரும் சுண்டுக்குள்ளை தோன்றியது. மின்னி அதை பார்த்து ஆச்சரியப்பட்டாள். இது உனக்கு வழிகாட்டு மொழி என்று மரம் சொன்னது. மின்னியின் கண்கள் மகிழ்ச்சியில் பிரகாசித்தன. அந்த இரவு 2 சிறு பறவைகள் பாதை தெரியாமல் அழுது கொண்டிருந்தன. அதை கேட்ட மின்னி விரைந்து சென்றாள். மாயச் சுண்டுகொல்லை மெதுவாக உயர்த்து அதிலிருந்து மென்மையான பொன்னொளி ஒளிந்தது. அந்த ஒளி பறவைகளுக்கு துணை போட்டது. அவை பாதுகாப்பாக தங்கள் கூடிக்கு பறந்து சென்றன. 2 குட்டி மான்கள் தங்கள் தாயை தேடி தவித்தன. மின்னி மீண்டும் தனது மாயச் சுண்டுகொல்லையை பயன்படுத்தினாள். ஒளி ஒரு சிறிய பாதையாக உருவாகி குட்டி மான்களை நேராக அவர்கள் தாயிருக்கும் இடத்திற்கு கொண்டு சென்றது. அவர்களின் கண்களில் நன்றி மின்னியது. மின்னியின் நல்ல செயல்களை காட்டு உயிர்கள் எல்லோரும் அறிந்தனர். ஒரு நாள் அவர்கள் அனைவரும் கூடிக்கொண்டு அவளை சுற்றி நின்றனர். பறவைகள் இசை பாடின. மான்கள் மகிழ்ச்சியாக துள்ளின. எல்லோரும் கூடி சொன்னார்கள், மின்னி, நீ எங்கள் காட்டின் ஒளி. மின்னி வெட்கப்படினாலும் அவளின் இதயம் மகிழ்ச்சியில் நிரம்பியது. மாலை நேரம். மின்னி ஒரு சிறிய மலை மேல் நின்று மாய சுண்டு கொல்லையை உயர்த்தினாள். அதிலிருந்து வெளிவந்த ஒளி பொன்னாக மாற்றியது. அன்று முதல் மின்னி எல்லோருக்கும் உறவும் ஒளி அணில் மின்னியாக வாழ்ந்தாள்.